அந்த பம்பாய்க்கு ஒரு 3 லோடு அனுப்பிச்சோன்னு. நேற்று அனுப்பிச்சிட்டும்பா. அனுப்பிச்சிட்டு நீ கல்கத்தாவுக்கு 2 லோடு ஆகிட்டு இருக்குதா, ரெடி ஆகிட்டு இருப்பாருங்க. ஆமாம், பணம் வந்துச்சா? பணம் டெல்லிக்கு இப்போ அனுப்பிச்சின பாட்டிக்கு தான் நான் பணம் வரலப்பா. ஃபோன் போட்டாலும் காலையிலேருந்து ரிங் போயிட்டே இருக்க, எடுக்க மாட்டேங்கிறாங்களே. சரி சரி, அந்த பாட்டியோட பங்காளி நம்ம வேலூரில் தான் இருக்காங்க. பணத்தை பற்றி கவலைப்படாத. சரிப்பா, பணம் வந்து சேர்ந்துடும். சரிப்பா, நீ சொன்னா சரிதான். ஏய் சொல்லுப்பா, என்ன சொல்ல வரீங்க? நீ அந்த ஃபைனான்ஸ் ஆரம்பிச்சிய, அது என்னாச்சு? அது நல்லாதான்ப்பா போயிட்டு இருக்கு. டேய் பார்த்து பண்ணுறான். பணத்தை வாங்குற வரைக்கும் அவனுங்க பங்காளி மாமச்சன்னு சொல்லுவானுங்க. அப்புறமேல பணத்தை வாங்கினதுக்கு அப்புறம் கண்ணிலேயே பட மாட்டானுங்க. பார்த்து பக்குவமா பண்றேன். சரிப்பா, பார்த்து பண்றேன்ப்பா. வாங்க. என்ன இந்த பக்கம்? அண்ணே, உங்களை பார்க்கலாம் தான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். நல்ல வேலை இங்கேயே இருக்கீங்க நீங்க. சொல்லுங்க, இங்கேயே சொல்லு, என்ன விஷயம்? அண்ணே, ரொம்ப சந்தோஷமான விஷயம். அன்னைக்கிளி வயசுக்கு வந்துட்டானே. ரெடி, சந்தோஷமான விஷயம் தான். வா, நம்ம வீட்டுக்கு போய் பேசலாம். சரி போகலாம். அத்தை, நீங்க முன்னாடி போங்க, சின்ன வேலை இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன். சீக்கிரம் பாப்பா. சரிங்க அத்தை. அண்ணக்கிளி வேற வயசுக்கு வந்துட்டா. இந்த ஊர்லயே பொண்ணுனா லட்டு மாதிரி இருக்கிற ஒரே ஒருத்தி அவதான். எனக்கு கிடைப்பாளோ கிடைக்க மாட்டாளோ தெரியல. ஆனா எனக்கு போட்டியா என் பங்காளி முருகன் வேற இருக்கான். பொறுத்திருந்து பார்ப்போம், யாருக்கு லக்கு இருக்குன்னு பார்ப்போம். நீ சொன்ன மாதிரியே இவனை ஒயின்ஸாப்பா தேடி கடைசியா வாத்து கருக்கடையில புடிச்சிட்டு வந்தேன். ஏண்டா டேய், பணம் வாங்கி 3 மாசம் ஆச்சு. பணம் வாங்கினப்ப கால் விழுந்து அப்படி வேணும் இப்படி வேணும் பணம் கேட்ட. பணத்தையும் காணா, 3 மாசம் வட்டியும் காணா. உன்னையும் ஆளை பிடிக்க முடியல. பணம் வாங்கினப்ப பார்த்ததுற உன்னைய பங்காளி ஏய், உனக்கு பொண்ணு எவன்டா தரா நீ பார்க்க போயிட்டு இருக்க? ஏய், என்னடா பங்காளி, கை நீட்டி பணம் வாங்க தெரியுதுல்ல? பங்காளியா பங்காளி? ஏண்டா நேரம் 3 நேரம் சாப்பிட்டு இருக்கே இல்லையாடா? அது காசு இருக்கு, வான காசு வட்டி தரது அவனை வலிக்குதா உனக்கு? ஏய், உன்னை இப்படி விட்டேன்னு வச்சுக்கோ, ஊர்ல இருக்கிற போறவன்லாம் வட்டி கொடுத்துட்டு எப்படா இந்த மாதிரி சாக்கு போக சொல்லிட்டு இருந்தா நான் எப்படி அந்த தொழில் செய்யறது? ஏய், பணம் வாங்க வட்டி வாங்காம விடக்கூடாது, சரியா? இவனெல்லாம் விடக்கூடாதுங்க. ஏய், இவன் ஏதாவது வண்டி கிண்டி இருந்தா புடிட்டு விடுறா. பங்காளி 2 மாசம் வட்டிக்கு. ஏய், 3 மாசம் வட்டி. சரிப்பா, நீ வட்டியில இவ்வளவு கராரா இருக்கிற, என்ன பண்றது? இந்தா என் வண்டியை வச்சுக்கோ, நான் வட்டி கட்டிட்டு வண்டியை திருப்பி வாங்கிக்கிறேன். இந்த பயம் இருக்கணும், சரியா? ரத்னம். என்ன சிதம்பரம் சொல்றேன், அப்பெல்லாம் உன்ன ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டான் போல இருக்குது. ஆமாடா, நான் எங்க அத்தம்மாவை அண்ணன்களி வேற வயசுக்கு வந்துட்டானே, எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். சந்தோஷத்தை வந்து இந்த நாய் கெடுத்துட்டானே. என்ன எனக்கு தெரியாம என்ன அப்படி ஒரு சந்தோஷம்? ஆமாடா, இப்பதான் எங்க அத்தை வந்து சொன்னாங்க, அன்னைக்கிளி வயசுக்கு வந்துருச்சான். என்னது? நீ அடிக்கடி சொல்லிட்டே இருப்பியே, எங்க அத்தை பிள்ளை அன்னக்கிளி கட்டிக்கு போறேன்னு, அந்த பிள்ளையா? டேய், அந்த அன்னைக்கிளி அது அன்னைக்கிளி நினைச்சுன்னு வச்சுக்கோ, எவ்வளவு பெரிய கோபமா இருந்தாலும் எனக்கு அவளை பார்த்தோன்னே அந்த கோபம்லாம் பறந்து போயிருக்குறா. அப்படியே என் மனசுலாம் சிறகடிச்சு பறக்குதுடா. சிதம்பரம், சூடேர்னு உடம்ப சூட்டு தணிக்க நீ ஜாலியா இருக்கிற, பாருக்கு கூட்டிட்டு போய் ஜாலியா இருக்க வைடா. டேய் புறா, இன்னைக்கு ஆவர செலவெல்லாம் என்னோடது, சரியா? நீ முன்னாடி போய் ரெடி பண்ணு. இந்த பைக் இருக்குல்ல, எடுத்து நம்ம குடோன்ல எடுத்து வர சிதம்பரம். நீ ரெடி பண்ண, நான் வந்துடுறேன், சரியா? ஓகே சிதம்பரம். la la la
வானத்து மீன்களை மேகம் மறைத்தது போல் தினமும் எந்த மோகத்தை நாணத்தில் மூடி மறைத்திருந்து மனதில் நாணம் யாவும் நூலாடை நானே உந்தன் புது மேலாடை மங்கை இவள் அங்கங்களில் உங்கள் கரம் கொடுங்கலாம் நாடகமே கண்ணம் தொட்டுக்கொள்ள ஒட்டிக்கொள்ளும் ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ள உள்ளம் கொள்ளும் தென்றல் வந்து உன்னை கண்டு மெல்ல மெல்ல ராகம் ஒன்று பாடுதம்மா பட்டு கண்ணம் தொட்டுக்கொள்ள ஒட்டிக்கொள்ளும் ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ள உள்ளம் கொள்ளும் கற்பனை கொஞ்சிடும் காவடி சந்தங்களே அடடா இந்த காவிய கோயிலை பாட்டு எழுதியதோ தலைவா புன்னகை சிந்திடும் பூந்தமிழ் ஓவியமே கிளியே உந்தன் பூவுடல் பார்த்த பின் சிற்பம் வடித்தனரோ கனியே ஆசைக்கியை தோண்டாதே போதைப் பூவை தினம் தூவாதே அந்தியிலே வெள்ளி நிலா அள்ளித்தரும்